நமது ஈரோட்டில் சொந்த தயாரிப்பில் அக்ஷயா வெட் கிரைண்டர்ஸ் ஹோட்டல்கள், காலேஜ்கள் மற்றும் திருமண மண்டபங்களுக்கு தேவையான வெட் கிரைண்டர்கள் 2 லிட்டர் முதல் 100 லிட்டர் வரை எங்களிடம் கிடைக்கும். இல்லங்கள் தோறும் உள்ளங்கள் சொல்லும் ஒரே பெயர் அக்ஷயா வெட் கிரைண்டர்ஸ். ISO சர்டிஃபைட் கம்பெனி, நந்தா சென்ட்ரல் ஸ்கூல் எதிரில், நாராயணவலசு, ஈரோடு. வணக்கம். நீங்கள் வாஷிங் மிஷின் யார் சொல்லி எடுத்தீங்க? இது எங்கள் அக்கா சொல்லி நான் எடுத்துங்க. சரி சரி. இப்போ எடுத்து கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா வெள்ளைச்சட்டை கூட செலவுக்கு போட்டுக்கிட்டு இருந்தேன், அது கூட இப்போ போடுறதில்லை. சரி சரி. இதுலேயே துவைச்சிக்கினேன். மிஷின் நல்லா இருக்குது. சரி சரி. இதுக்கு முன்னாடி என்ன வாஷிங் மிஷின் வச்சுருந்தீங்க? இதுக்கு முன்னாடி சாம்சங் வச்சுருந்தேன். சரி. அது 2009 வாங்கிச்சேன். கொஞ்சம் சரியில்லாதது. அப்புறம் சரின்ட்டு அவங்க சொன்னாங்கன்னா, அக்கா சொன்னாங்கன்னா இந்த மிஷினை எடுத்துங்க. சரிங்க. அந்த மிஷினுக்கு இந்த மிஷினுக்கு என்ன வித்தியாசம்? இப்போ அதில் அழுக்கு எப்படி போகுது, இதில் அழுக்கு? அது போட்டால் 1 மணி நேரம் ஆயிடுங்க. சரி. இது 2 நிமிஷம் சீக்கிரம் துவைச்ச எடுத்துருக்கு. சரி சரி. இப்போ அந்த மிஷினில் ஊற வைக்கணுங்களா, ஊற வைக்க வேண்டியது இல்லைங்களா? அதில் ஊற வைக்கணுங்க. சரி. அது ஒரு 1/4 மணி நேரம்னாலும் ஊற வைக்கணுங்க. இது ஊற வைக்க தேவையில்லை. சரி சரி. தண்ணி பிடிச்சா அப்படியே போட்டு விட்டு மிஷினை ஸ்டார்ட் பண்ணி விட்டா தீர்ந்து போச்சு. சரி. தண்ணி செலவு அதிகங்களா, தண்ணி செலவு? தண்ணி செலவு கம்மி தாங்க. அந்த மிஷின்லங்க தண்ணி செலவு? அந்த மிஷினில் தண்ணி செலவு அதிகங்க. சரி சரி. ஃப்ரை பண்ணுறது, வாஷ் பண்ணுறது பூரா அந்த மிஷினில் இருக்குதுங்க. சரி சரி. 1 மணி நேரம் ஆயிருக்குங்க. சரி. கரண்ட் எப்படி உங்களுக்கு? கரண்ட்டு இதில் கம்மியாக தான் வருது. 2 நிமிஷங்கிறதுனால கம்மியாக தான் சேவ் ஆகுது. சரி சரி. அது 1 மணி நேரம் அதே யூனிட்டு இதாகிடுது. சரி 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 சரி. இப்போ நீங்கள் எந்த ஊருங்க நீங்கள்? நான் இங்கே சித்தாளந்தூருங்க. நாமக்கல் மாவட்டம், திருநெல்வேலி வட்டம், சித்தாளந்தூர். சித்தாளந்தூரில் இருக்குங்க. உங்கள் பேர்? நீங்கள்? என் பேர் மோகன். மோகன்ராஜ். நீங்கள் விவசாயம்? நாங்கள் விவசாயம் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சரி சரி. நீங்கள் மற்றவங்க சொல்லி தான் நீங்கள் எடுக்க? நாங்கள் மற்றவங்க சொல்லித்தான் எடுத்துங்க. சரி சரி சரி. இங்கேயே நான் எடுத்து போகிற 4-7 மிஷினாட்ட என் சார்பில் ஒரு 4 மிஷின் எடுத்துட்டேங்க. சரி சரி சரி. எடுத்து எல்லாமே நல்லா இருக்குன்றாங்க. சரி. ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க. சரி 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 சரி. ஓகே ஓகே. நன்றி. வணக்கம். வணக்கம்.